ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சுமியாஸ் கிச்சன். பன்னீர் சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பன்னீர், உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பிரட்டி வச்சுக்கணும். அதை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். 2 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். சுமியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். நான் போடுற வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். மசாலா வாடை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறணும். லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ண பன்னீரை சேர்த்துக்கோங்க. பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி நல்லா கையில் கசக்கிட்டு அதை சேர்த்துக்கோங்க. மல்லித்தலை சேர்த்துக்கணும். பன்னீர் சப்ஜி ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.